ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு 500 கிஃப்ட் பாக்ஸ் வாங்கியிருக்கேன். அது உங்களுக்கு நான் இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணி காமிக்கிறேன். ஐம்பது வள சரம், ஸ்டோன் ஒன்று, 25 வள இது, டபுள் ஷாட் ஒன்று, கலர் கம்பி மாத்தாப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது கொடுத்துருக்காங்க. இது அப்படியே பறக்கும். இது ஒன்று கொடுத்துருக்காங்க. லட்சுமிடி நார்மல் சைஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, சின்ன சைஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, பெரிய சைஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் சங்கு சக்கரம் கொடுத்துருக்காங்க, குருவியடி சாட்டை கொடுத்துருக்காங்க, உஸ்வானம், ஆட்டோபாம். இது உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணிங்க. இங்கே பாருங்க, இது ஒன்று கொடுத்துருக்காங்க, பென்சில் கொடுத்துருக்காங்க, கலர் கமெண்ட் கொடுத்துருக்காங்க, வீடியோ கொடுத்துருக்காங்க. அது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.